friends, இன்னைக்கு நம்ம வீடியோல 3 optical delusions for breaking brain பார்க்க போறோம். இந்த வீடியோ லைக் ஷேர் and subscribe பண்றது இப்ப நம்ம உள்ள போலாம். இப்போ பாருங்க, இதை கிழிச்சு இப்படி போட்டுருங்க. அடுத்தது இதை கிழிச்சு இப்படி போட்டுருங்க. எப்படி இது இப்படி தானே வரும்? ஒட்டி வச்ச மாதிரி உங்களுக்கு கூட மார்க் தெரிஞ்சாங்க பாருங்க. இது கிட்ட வந்து காட்டுறேன். பாருங்க, how it is possible? இப்போ இந்த illusion முடிஞ்சிச்சு. இப்போ இது ரெண்டுல எது பெருசுன்னு கேட்டா நீங்க எதை சொல்லுவீங்க? இது கொஞ்சம் கட்டுறீங்க. இது ரெண்டுல எது பெருசு? இதுதானே இல்லை இதுவா? நல்லா யோசிங்க. இப்போ ஆன்சரை சொல்லலாம். ரெண்டுமே சேம் சைஸ் தான். ஏன்னா பின்னாடி இருக்கும்போது லாங்காக டர்ன் பண்ணுற ஒரு இமேஜ் வந்து சிறுசாக தெரியும், சின்னதாக டர்ன் பண்ணுறது பெருசாக தெரியும். இப்போ அடுத்ததுக்கு போகலாம். இந்த இமேஜில் நீங்கள் எத்தனை நம்பர் 10 செகண்ட்ஸ்குள்ளே கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாமா? ரெடி, ஸ்டார்ட். டைம் போயிட்டே தான் இருக்கும், எதுக்காகவும் கத்திருக்காது, யோசிங்க. டிங் டிங், டைம் முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, 6 2 9 1 4 சொல்லியாச்சு. 2 7 8 9 0. இப்போ ஃபஸ்ட்டு காமிச்ச இல்யூஷனோட சீக்ரெட்ஸ். ஃபஸ்ட்டு சிசர் எடுத்து இங்கே, அடுத்தது இங்கே, அடுத்தது இங்கேன்னு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற பாட்டை இப்படி பிடிச்சுவாங்க. அடுத்தது இங்கே வர்றத தூக்கி இப்படி பின்னாடி விட்டுருங்க. என்ன பத்தலையா? திரும்ப இப்படி பண்ணி காட்டுறேன். அப்படி ஏமா ஏமா ஏப்பா. இங்கே பாருங்க, இதை மட்டும் லைட்டாக தூக்கி இப்படி வச்சிட்டா போதும். இதை தூக்கி இப்படி வைக்கணும். ஐயோ, இங்கே பாருங்க, இதை மட்டும் எடுத்து இப்படி போட்டிங்கன்னா போதும், இது இப்படி வந்துடும். ஏதாவது புரியலன்னா நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் திரும்பி இதோட சீக்ரெட்டாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம அடுத்ததுக்கு போகலாம். அடுத்தது என்னன்னு தெரியுமா? நான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச இல்யூஷனெல்லாம் பாதியாக மாற்றிட்டு உங்களுக்கு பாய் சொல்லிடுறேன். பாய் பாய். இந்த வீடியோவை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. டாடா.